அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, சனா ஷாப்பிங் நானும் உங்களுக்கு பார்த்து ஹை காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, லாஸ்ட் டைம் நம்ம பார்த்துருப்போம் டாப் 5 மாடல் பார்த்துருப்போம். இப்போ லோ 5 மாடல், லோ பட்ஜெட்டில் ஒரு 5 மாடல் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் பெல்லைக்கன் தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற சூப்பர் கேஜெட்ஸ் ஐட்டம், எலக்ட்ரிக் ஐட்டம், கேஜெட்ஸ், டாய்ஸ், கிஃப்ட் நிறைய ஐட்டம் உங்கள் சேனல் தேடி வரும், ஓடி வரும், நாடி வரும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த 5 லாஸ்ட் உள்ள லோ பட்ஜெட்டில் 5 மாடல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய போட்டிருப்போம், ரேட்டும் போட்டிருப்போம். ஆனால் இப்போ ரேட்லாம் செம்மையாக கம்மி பண்ணியிருக்கோம். ரேட்லாம் செம்ம ரேட்டு கம்மி பண்ணிட்டே இருக்கோம். அடுத்து நம்ம எதிர்நோக்கி கொண்டிருக்க தீபாவளிக்கு செம்மையான ஆஃபருக்கு செம்மையாக வீடியோ போட்டுட்ருக்கோம், போட போகிறோம். ஸோ அது வந்து நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது அந்த இது வரும் உங்களுக்கு. ஸோ கிவ்வே பொறுத்த வரைக்கும் அதுவும் உண்டு கண்டிப்பாக. அப்போ அந்த கிவ்வே உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தீபாவளிக்கு ஒரு செம்ம மெகா கிவ்வே போட போகிறோம். ஸோ அதுவும் வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்ம அன்பாக்சிங் வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ஓகே கைஸ், நிறைய பேர் தீபாவளி ஆஃபர் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு ஆஃபர் போடுங்க. கண்டிப்பாக அது ஆஃபர் உண்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் சரி, நம்ம சப்ஸ்கிரைப் இல்லாமல் மற்ற சப்ஸ்கிரைபர் சரி, நம்ம தீபாவளிக்கு செம்ம ஆஃபர் வச்சிருக்கோம். ஸோ அதான் பொறுத்தவரைக்கும் அடுத்த மாதத்துலேருந்து நான் கண்டிப்பாக அது வீடியோ போடுவேன் தீபாவளி ஆஃபர். ஸோ இப்போ நம்ம லோ பட்ஜெட்டில் உள்ள ஆர்டர் நான் பார்க்க போகிறோம்ல. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா i7 Pro Max. இதுலேயே நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் 1000 வச்சுருந்தோம். அதுக்கு 800 ரூபா, அது 750 ரூபா 700 கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் மற்றவங்களுக்கு 650 ரூபா செம்மையான மாடலு. இது ஒரு அன்பாக்சிங் நான் கண்டிப்பாக எங்கள் சேனல் கீழே போடுறேன், இல்லை லிங்க்லேயும் போடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம லைட்டாக மெட்டாப்பில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு அடாப்டர் வந்துடும், சார்ஜர் அடாப்டரு, கேபிள் வந்துடும் பாருங்க. இதை நான் பிரித்து காட்டுறேன், பளிச்சுன்னு இருக்கும். சீரியஸ் 7 லோகோ வந்துடும் இதில். ஸோ இதில் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. லாகும் இருக்காது உங்களுக்கு, சரிங்களா? மெனுஷியல் மாற்றிக்கலாம். ஸோ 650 ரூபாய்க்கு ஒருத்தப்பான ஒரு வாட்சுனா இது நம்மகிட்ட இது இருக்குது இது உங்களுக்கு. ஸோ இது அன்பாக்சிங் நான் கீழே போட்டிருப்பேன், லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் அதை பாருங்கள் மறக்காமல். அந்த லிங்க் 999 ரூபா போட்டிருப்பேன், சரிங்களா? ஸோ 650 பொறுத்த வரைக்கும் இது ஆஃபர் எப்போ வரைக்கும்னா இருக்கும். இது ஸ்டாக் எப்பவுமே இருக்கும், அதுக்கு இருக்குது. ஸ்டாக் இல்லைனா கூட பாருங்கள் ஸ்டாக் பாருங்கள், அப்படியே வாங்க. ஸ்டாக்கு பொறுத்த வரைக்கும் 500 சரக்கு இருக்குது. கீழே ஃபுல்லாக 300, மேலே ஃபுல்லாக. நான் இது வந்து சரக்கு நல்லா போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே 200 பீஸு ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக சரக்கு தான் உங்களுக்கு இது. ஸோ ஸ்டாக் எப்பவுமே அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. கீழே இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக மொத்தம் 500 பீஸ் இதுதான். பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது நம்ம ரீசேலும் பண்ணிட்டு இருக்கோம். ரீசேலருக்கு தீபாவளிக்கு நிறைய பேர் காம்பி பண்ணி தரணும், லேபருக்குலாம் வந்து கிஃப்டாக தரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணால் கூட இது இன்னொரு பெஸ்ட்டாக பண்ணி தரோம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா T+++. ஸோ எல்லாமே இது வந்து ஃபேமஸான மாடல். சீரியஸ் 6லையும் சரி, சீரியஸ் 7லையும் சரி, செம டாப் மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ரூபா வரும் உங்களுக்கு. இது 900 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா T100+. இது ஆல்ரெடி நான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக போட்டிருப்பேன். என்ன மாடல்னா கம்மியில் சீரியஸ் 7 மாடல் இது போட்டிருப்பேன். 1000 ருபீஸ் இது உங்களுக்கு. இது அது பார்த்தீங்கன்னா T200+. இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச மாடல் தான். இது செம மாடல். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1200 ரூபா 1200 ரூபா. ஸோ இது அன்பாக்சிங்லாம் பிரித்து பார்க்க தேவையில்லை, ஏன்னா இது பிரித்து பார்க்கலாம், ஷார்ட்டாக போகலான்னு சொல்லியிருக்கோம். இது அன்பாக்சிங் கண்டிப்பாக கீழே லிங்க் கொடுத்துங்க, அதை நீ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா i7 Pro Plus. இது நம்ம கடையில் வரும்போது 3000 ரூபா, 2500 ரூபா, 2200 ரூபா, 2000 வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 1799 ருபீஸ், 1799 ரூபா. இது ஒயர்லெஸ் சார்ஜஸ் வர செமையாக இருக்கும் உங்களுக்கு. இது மேட்ச் வேறு. இது இதில் கேம் இருக்கும், மேட்ச் வேறு M2 வேறு ஆப்பு கேம் இருக்கும். கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் இது உங்களுக்கு. இது பாருங்க, சீரியஸ் 7 லோகோவில் செம்மையாக இருக்கும். LED டிஸ்பிளே இது உங்களுக்கு. இது லாகே இருக்காது, பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. இது இங்கே பாருங்கள், கேம் சொன்னால கேம் ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு. பசங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஏரோப்ளைன் மோடு. இது ஏரோப்ளைன் கேம், இது ஃபயர் கேம் இது. ஸோ இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது உள்ள பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 2 கேம், கார் கேமு, இதான் பார்த்தீங்கன்னா மேரியோ கேம் விளையாடுற நேரத்தில் இது வந்து ஃபிட்டானது. இது 2 கேம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், லோகோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒயர்லெஸ் சார்ஜஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், ஓகே. இங்கே பாருங்கள், இது மெனு ஸ்டைலில் மாற்றிக்கலாம். மெனு ஸ்டைல் பொறுத்திக்கும் 3 மெனு ஸ்டைல் வரும். ஸோ இந்த மெனு ஸ்டைல் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு சூப்பரான மாடல் உங்களுக்கு வேணா பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ இது அன்பாக்சிங் நான் கீழே போட்டிருப்பேன். இதை வந்து ஃப்ரீலாம் ஒர்க் ஆகும். உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. சரிங்க, இது அன்பாக்சிங் தெளிவாக போட்டிருப்பேன். ஸோ இது இருக்குது உங்களுக்கு. வாட்ச் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ வாட்ச் இருக்குது. ஸோ என்ன எங்களுக்கு வாட்ச் வேணும் ப்ளஸ் காம்போ ஆஃபர் ஏதாவது இருக்கான்னு கேட்போம்னா காம்போ ஆஃபர் கண்டிப்பாக இருக்குது. என்ன காம்போ ஆஃபர்னா ப்ரோ மினி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் i7 ப்ரோவும் ப்ரோ மினி சேர்ந்து வாங்கினா உங்களுக்கு 1000 ருபீஸ் 999. ஸோ
ட்ரிபிள் நைன் ருபீஸ் நான் லாஸ்ட் டைம் 2 வீக்ஸ் தான் நான் எல்லாம் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ட்ரிபிள் நைன் ருபீஸ் இது ரெண்டு சேர்ந்தாங்கன்னா 999 ரூபா இது. ஸோ இது ரெண்டு சேர்ந்து வாங்கினா 1400 ருபீஸு. ஸோ இது ரெண்டு சேர்த்து வாங்கினா 1400 ருபீஸ் இது. இது ரெண்டு சேர்த்து வாங்கினீங்கன்னா 1500 ருபீஸு. ஸோ இது ரெண்டு சேர்ந்து வாங்கினீங்கன்னா ரேட்டு நான் யோசிக்கல, ஆனால் 2000 ருபீஸ் இது. செமையாக ஒர்த்துபுளாக மாடல் 2000 ரூபாய்க்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இது. ஸோ இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டும் காம்போக்கு மட்டும் ஷிப்பிங் நான் வந்து ஃப்ரீ தர முடியாது, ஏன்னா காம்போவே ஜஸ்ட் கம்மி ரேட்டாக தரனால. ஸோ உங்களுக்கு வந்து ஷிப்பிங் பொறுத்த வரைக்கும் இது தனியாக ப்ரைவேட்டாக வரும். உங்களுக்கு எவ்வளோ சொல்கிறோம் அது வாட்ஸ்அப் கேட்ட சொல்ல போகிறோம். அது இல்லாமல் சிஓடி இருக்குது உங்களுக்கு. சிஓடி பார்த்தீங்கன்னா எப்போ சொல்கிறதா 150 ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். 150 போது ஷிப்பிங் தனியாது, அதான் எக்ஸ்ட்ரா அது சிஓடிக்கு வரும் உங்களுக்கு. ஸோ இது தவிர்த்து நீங்கள் வந்து இல்லைனா இந்த ப்ரோமின் வேணாம், ஏர்பாட்ஸ் ப்ரோ தான் வேணும் அப்படின்னா அந்த ஆஃபர் இருக்குது. ஸோ அந்த ஆஃபர் நான் வீடியோவில் காட்ட வேணாம். அந்த ஆஃபர் வேணால் கண்டிப்பாக நீங்கள் எங்கள் சேனல் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, நான் தனியாக அதுக்கு சொல்கிறேன். இல்லைனா இன்ஸ்டாவில் போடுங்க, இன்ஸ்டா அந்த காம்போ தனியாக போட்டிருப்பேன். ஸோ இந்த யூடியூப்ல காட்ட வேணாம், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறேன், இன்ஸ்டாலையும் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதில் பாருங்கள், அந்த காம்போலாம் இருக்குது உங்களுக்கு தெரியுங்களா. இது ப்ரோ மினி நார்மல் இல்லை, ஏர்பாட்ஸ் ப்ரோ அது குவாலிட்டியாக இருக்கும், ஏர்பாட்ஸ் 2 இருக்கு நல்லா இருக்கும். ஸோ அந்த காம்போவும் அது ஆஃபரில் போட்டுருப்பேன், நீங்கள் அதில் பார்த்தா போதும் உங்களுக்கு. ஓகே கைஸ், வேறு என்ன வேணும் உங்களுக்கு? ஸோ அழகான ஆஃபரு. ஸோ இது தவிர்த்து உங்களுக்கு நல்லா வாட்ச் வேணும்னா இங்கே நிறைய இருக்குது. வாட்சஸ் போது கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய புதுசாக வந்துருக்கு, அதான் அன்பாக்சிங் 2-3 போடல. ஸோ ஜென்ரேட்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2200 2300 தான். நிறைய ஐட்டம் வந்துட்டு இருக்கு. ஸோ அது போட டைம் இல்லை. ஸோ எல்லாம் பிஸியாக தான் இருக்கும். ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தீபாவளிக்கு செம்ம ஆஃபர் வச்சுட்டு இருக்கோம், பிளானிங் போட்டுட்டு இருக்கோம். நல்லா ஒரு செம்மையாக இருக்குது. ஸோ எதுக்கு தீபாவளி சரவடியாக பண்ண போகிறோம் நம்ம இப்போ. ஆனால் அதுக்கு அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கில் தான் வீடியோ போடுவோம். அது நீங்கள் மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ஸோ இப்போ நீங்கள் வாட்ச் வாங்கலாம், இது வாங்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணால் அவங்க வாங்குவாங்க. உங்களுக்கு வேறு எங்கே வேணால் சென்னைக்குள்ளே இருந்தால் டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து வாங்கலாம். கீழே லிங்க் கொடுத்துருப்பேன், அட்ரஸ் கொடுத்துருப்பேன், டேரெக்டாக வந்து வாங்குங்க. ஓகே கைஸ், வேறு சூப்பரான ஆஃபர் சூப்பரான செக்மெண்ட் சந்திக்கும் மாதிரி விடைபெறும் நான் உங்கள் ஃபாசில்.